ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஆர்கே புக்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அட்ராக்டிவான, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சவுண்ட் புக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரீடிங் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்குற குழந்தைங்க கூட இந்த சவுண்ட் புக்ஸ்னால பயங்கரமாக அட்ராக்ட் ஆகிடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம 0+ இருந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம் இந்த புக்ஸு. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு டிராக்டர் புக்கு. இந்த மாதிரி இருக்கும். ஸோ தே வில் என்ஜாய் ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர் இன் திஸ் புக். தென் இது வந்து பெப்பானா எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சவுண்ட் புக்ஸ் அண்ட் பெப்பட் புக்ஸ், இன்னும் மோர் கலெக்ஷன்ஸ் இம்போர்ட்டட் புக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். தேங்க்யூ.